காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஏரி முழு கொள்ளளவை எட்டிய உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக காஞ்சிபுரத்தில் உள்ள செய்யாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அனுமந்தண்டலம் அணைக்கட்டு பகுதியில் நிரம்பிய தண்ணீர் உத்திரமேரூர் ஏரிக்கு பொதுப்பணித்துறையினர் திருப்பிவிட்டனர். இதனைத் தொடர்ந்து உத்திரமேரூர் ஏரி முழுவதுமாக நிரம்பி களங்கள் வழியாக உபரி நீர் சென்றது. ஏரி நிரம்பியதால் அப்பகுதியை சேர்ந்த அனைத்து கிராம விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் வருங்காலத்தில் அதிக அளவு நீர் சேமித்து விவசாயத்தை பெருக்கும் வகையில் ஏரியை முழுமையாக தூர்வாரி செயல்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.